ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்லைம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒயிட்டு அண்டு ரெட்டு கலந்த மாதிரி. இது பார்க்கவே பாருங்கள், சாக்லேட் மாதிரி நல்லா இருக்குது. பண்ண 5 rupees லாலிபாப் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இருக்குது. வித்த சாப்பிட்ருவேன். எனக்கு அவ்வளோ அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு. அதே மாதிரி தான் ஒயிட் அண்டு பிங்கில் தான் அது கலந்து இருக்கு, கோடு கோடாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க பாருங்கள். விளையாடுறதுக்கு செம்மையாக இருக்குது, பஞ்சு மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.